டேப்பர்ட் நாய்ஸ் மட்டும் கேட்க ஆரம்பிச்சிச்சுன்னா ஏன்டா இந்த வண்டி வாங்கணுங்கிற அளவுக்கு ஃபீல் பண்ண வச்சிரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து உங்களுக்கு ஒரு குட் ஃபீல் வந்து குடுக்காது. வண்டி ஓட்டுறப்போ ஒரு ஸ்க்ரூ நாய்ஸ் மாரி டிகி டிகின்னு சொல்லிட்டு கேட்டுட்டே இருக்கும். அதனால அந்த ஸ்மூத்னஸ் வந்து உங்களால ஃபீல் பண்ண முடியாது. காமனான இஷ்யூ தான். ரொம்ப மேஜரான இஷ்யூன்னு வந்து சொல்ல முடியாது. இந்த இஷ்யூ வந்து ஃபர்ஸ்ட் சர்வீஸ்ல போய் நீங்க சொன்னீங்கன்னா, அவங்க வந்து சரி பண்ணி வந்து குடுக்க மாட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, டேப்பர் நாய்ஸ்ங்கிறது இன்ஜினோட ஹெட்ட கழட்டி வேலை பார்க்குற ஒரு விஷயம். அது நீங்க ஃபர்ஸ்ட் சர்வீஸ்ல போய் சொன்னீங்கன்னா, நியூ இன்ஜின பிரிச்சு வந்து வேலை பார்க்க வந்து மாட்டாங்க. அது பார்க்கறதும் ப்ரிஃபரபிள் இல்ல. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நியூலி பில்ட் ஒரு இன்ஜின வந்து நம்ம பிரிச்சோம்னா, பெர்ஃபார்மன்ஸ்லேருந்து, மைலேஜ்லேருந்து எல்லாமே வந்து அடி வாங்கும். ஸோ இன்ஜின் நல்லா செட் ஆனதுக்கப்புறம், நிறைய கிலோமீட்டர்ஸ் ஓடுனதுக்கப்புறம், ஃபார் எக்ஸாம்பிள் 15,000 to 20,000 கிலோமீட்டர்ஸ் ஓடுனதுக்கப்புறம் தான் உங்களுக்கு இன்ஜினை பிரிச்சே வந்து வேலை பார்ப்பாங்க. ஸோ ஸ்டார்ட்டிங்லேயே இன்ஜின்லாம் வந்து பிரித்து வேலை பார்த்தாங்கன்னா, இன்ஜின் டைட் ஆயிரும்னு சொல்லிட்டு ராயல் என்ஃபீல்டில் இருக்கிற மெக்கானிக் எனக்கு வந்து